வணக்கம், வெல்கம் டு மாயாஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம சீக்கிரமாக செய்யக்கூடிய ஒரு தட்டை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது டீ காஃபியோட ரொம்பவே நல்லாயிருக்கும். இது பண்ணுறதுக்கு இப்போ நான் 1 கப் கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன். இதோட 1 கப் மைதா மாவும் எடுத்துருக்கிறேன். மைதாவும் கோதுமையும் நான் ஒரு கப் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா மைதாவை கொஞ்சம் கம்மியாக கூட எடுத்துக்கலாம். ஆனால் மைதாவே இல்லாமல் பண்ணிங்கன்னா அவ்வளோ ஒன்றும் கிறிஸ்பியாக வராது. அதனால் கொஞ்சம் மைதா ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு மிக்ஸி ஜாரில் 1 ஸ்பூன் ஜீரகம், 4 வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்துருக்கிறேன். இதை இப்போ தண்ணி விடாமல் கொஞ்சம் கரகரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்ததை மாவோடு சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு நான் சேர்க்குறேன். இப்போ ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் எடுத்து, சூடாக இருக்க நெய் எடுத்து அது மேலே ஊற்றுறேன். உங்களுக்கு நெய் விருப்பம் இல்லைன்னா நீங்கள் எண்ணெய் கூட, சூடாக இருக்க எண்ணெயை அதில் சேர்த்துக்கலாம். நெய் மாவில் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா கிளறி விடணும். கிளறின பிறகு மாவை எடுத்து இப்படி பிடிச்சு பார்த்தோம்னா பிடிக்கிறதுக்கு இந்த மாதிரி வரணும். இதில் இப்போ நம்ம தண்ணி ஊற்றி கொஞ்சம் சாஃப்டாக சப்பாத்தி மாவு மாதிரி பிசைய போகிறோம். இந்த மாதிரி நல்லாவே சாஃப்டாக பிசைஞ்சிக்கணும். நீங்கள் அழுத்தி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கணும் மாவு. இப்போ இதில் 1/2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு நல்லா அந்த மாவு மேலே அந்த எண்ணெய் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா பெரட்டி வச்சு ஒரு 15 நிமிஷம் இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சிட போகிறோம். பதினஞ்சு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் இந்த மாவை எடுத்து சமமான உருண்டைகளாக உருட்டி வைக்க போகிறோம். எனக்கு இன்றைக்கி ஒரு 5 உருண்டை கிடச்சிருக்குது. இன்றைக்கி நம்ம கவுண்டர் டாப்பில் தான் தேய்ச்சி எடுக்க போகிறோம். இதில் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கிட்டு ரோலிங் பின்லேயே நீங்கள் கொஞ்சம் எண்ணெய் தடவினீங்கன்னா அது உங்களுக்கு ஒட்டாமல் வரும். நீங்கள் இதை தேய்க்கும் போது நல்லா தின்னாக தேய்ச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு கிறிஸ்பியாக இருக்கும் தட்டை. இந்த மாதிரி நல்லா மெல்லுசாக திரட்டிட்டு ஒரு ஃபோர்க்கை வச்சு எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி அழுத்தி விடணும். நான் இன்றைக்கி ஒரு காஃபி ஃபில்டரோட மூடி தான் எடுத்துருக்கிறேன் ரவுண்டாக கட் பண்ணுறதுக்கு. உங்களுக்கு எந்த சைஸில் தேவையோ அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் இப்படி கட் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவை இந்த மாதிரி எடுத்துடணும். இப்போ கட் பண்ணியிருக்க எல்லாத்தையுமே ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். உங்களுக்கு விருப்பப்பட்டால் இதை நீங்கள் வேறு ஷேப்பில் கூட செய்யலாம். இந்த மாதிரி ஒரு பீஸா கட்டர் இல்லட்டா கத்தி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கூட நீங்கள் போட்டு எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போ எல்லாத்தையுமே பிளேட்டில் எடுத்து வச்சாச்சு. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி கட்டர் இருந்துச்சுன்னா, குழந்தைங்க விருப்பப்பட்டாங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஷேப்ஸில் கூட குழந்தைங்களுக்கு பண்ணி கொடுக்கலாம். இப்போ எல்லா ஷேப்ஸ் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை வந்து எண்ணெயில் போட்டு எடுத்துடலாம். நான் இன்றைக்கி வந்து கடலெண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி வச்ச பீஸ் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரித்து எடுத்துடலாம். இப்போ வந்து இது நல்லா செவந்து வந்துருச்சு. இந்த நேரத்தில் இதை வந்து நம்ம எடுத்துடலாம். எடுத்து ஒரு டிஷ்யூ பேப்பரில் வச்சுட்டு அப்புறமா ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்மளுக்கு சூப்பரான ஈஸியாக செய்யக்கூட தட்டை ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ரெகுலராக உங்களுக்கு அப்டேட் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.